டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெரி குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்களேன், குயில்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2-3 குயில்கள் சவுண்டு கொடுத்துட்டாங்க. நிற்கி பாருங்கள், அந்த பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன் பாருங்களேன். ஏத்தாப்பில் சரியாக தெரியாது, என்னை கவுன்ஸ் கேளுங்க, சவுண்டு கேட்கானாக்கா பாருங்க. அந்த பாருங்க, இந்தா ரொம்ப நேரமாக சவுண்டு கேட்டுட்டே இருந்துச்சு. நானும் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ரொம்ப நேரமாக சவுண்டு கேட்கவும் நான் வந்து பார்த்தேன். 2-3 குயில் இந்த அங்கே கருப்பாக இருக்கு பாருங்க. இந்த அங்கே பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். லைட்டு சன்லைட் இந்த சைட்லேருந்து அடிக்கிறதுனால ஏர்லி மார்னிங்கு, டைம் இஸ் 8:15 இந்த மார்னிங்கு. சன்லைட் இருக்கிறனால சரியாக தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேனே. அந்த இடத்துல தான் நண்பர். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கிட்ட அங்கே வர கத்துது. அந்த மரத்தில் வேறு மயில் குயில்கள். அங்கே பாருங்க, நிறையா குயில்கள் நண்பர்களே. பாருங்க, கொஞ்சம் நல்லா கவனிச்சு கேளுங்களேன். நிறையா சவுண்ட் நல்லா கேட்டுகிட்டே இருக்கும். நானும் ஒரு 1/2 hour கவனிச்சுட்டே தான் இருக்கேன் இதை. அப்புறம் தான் ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணுவேமே அப்படின்னு ஷூட் பண்ணிட்டுருக்கேன். அந்த அங்கே தான் ஆக்சுவலாக அங்கே ஒரு தேங்காய் ஒன்று கிடந்துச்சு இந்த இடத்துல. இப்போ அதை எடுத்து வச்சுருக்கேன். எடுக்க போகும்போது தான் அந்த அப்போ இருந்து கவனிச்சிட்ருக்கேன் இந்த சவுண்டை. அந்த விழுந்த தேங்காய் கூட உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நம்ம ஏரியாவை சுற்றி உள்ள மரங்களையும் காட்டுறேன். இந்த பாருங்க, சவுண்டை நல்லா கேளுங்களேன். கீழ் சவுண்டை கேட்டே இருக்கேன். இப்போ மைனா கத்தி, அது மைனா கத்துது. ரொம்ப நேரமாக இருக்குது நண்பர்களே, இந்த சவுண்டு கேட்டுக்கிறது. ரொம்ப நேரமாக, ஒரு 40 minutes மேலே இருக்கும். இந்த தேங்காய் தான் இப்போ விழுந்தது நண்பர். நேற்று ஏற்கனவே விழுந்துருந்துச்சு. அது இல்லாமல் இப்போ இந்த தேங்காய் இப்போ விழுந்தது நண்பர்களே. இங்கே வேறுங்க, இது இப்போ விழுந்தது நண்பர்களே. இந்த தேங்காய் கையில் பிடிக்க தூக்க முடியல, சைஸ் அவ்வளோ பெரிய சைஸாக இருக்குங்க. வேறுங்க, ரைப்பாய் விழுந்துருக்கு நண்பர்கள். இந்த ரைப்பாய் ஆட்டோமேட்டிக் இந்த பாருங்க, இந்த பாயிண்டில் இந்த மாதிரி ரைப்பாகி அப்படியே விழுகிறது தான் நண்பர்களே. இந்த இங்கே பாருங்கண்ணே, டெய்லி அப்பப்போ விழுந்துடும் நண்பர்களே. இந்த ஏற்கனவே விழுந்ததெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த இருக்கு பாருங்கள், ஏற்கனவே விழுந்த தேங்காயெல்லாம் இந்த இடத்தான், இந்த இதை கிழக்கு பாருங்கள். இந்த இங்கே இது என்றைக்கு விழுந்தது? நேற்று மழை பெஞ்சிச்சு நண்பர்கள், நல்ல மழை. நேற்று காரைக்குடியில் நேற்று நல்ல மழை பெஞ்சிச்சு. அதனால் மரங்கள்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், happy gardening, have a nice Tuesday. Thank you so much for watching. Thanks a lot. நல்லா இருக்கு நண்பர்களே, கிளைமேட்டு நல்லா இருக்குது. நேற்று மழை பெஞ்சதுனால, மழைனால நல்ல மழை நண்பர்களே. ஒரு 1/2 hour இருக்கும் கண்டினியூஸாக. ஈவினிங் ஒரு 5:30 ஆரம்பித்து 7 வரைக்கும் பெஞ்சிச்சு. குறுக்குறுன்னு இருக்குது நண்பர்களே. இந்த மழையை பார்த்து, மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆகுது நண்பர்களே. பாருங்கள், தண்ணி தாங்க நிற்கிது பாருங்கள். இந்த இடத்துல தண்ணி நிற்கிது பாருங்கள், மழை பெஞ்ச தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வரணபவானுக்கு ஒரு தேங்க்ஸ்ன்னு சொல்லிவிட்டு, இனிமேல் நல்லா தொடர்ந்து மழையை கொடுக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் நண்பர்களே. நீங்களே வேண்டிக்கிங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹேப்பி கார்டனிங். ஹேவ் எ நைஸ் Tuesday.